உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் டச் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு என்ன சாதம் செஞ்சு கொடுக்கலான்னு யோசிப்பீங்க. லெமன் இருந்ததுன்னா சீக்கிரமா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா லெமன் சாதம் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னா, 1 கப்பு பாசுமதி ரைஸ், இதை போலன்னு உப்பு போட்டு வடிச்சு வச்சுக்கோங்க. 2 லெமன் புழிஞ்சு வச்சுக்கோங்க. இதை குயிக்காக எப்படி செய்யலாம் நான் சொல்கிறேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது பொரியட்டும். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். இது கொஞ்சம் செவரட்டும். அது கூடவே 3 காஞ்ச மிளகாய் பொடியாக கிள்ளது இதையும் போட்டுக்குவோம். கடலைப்பருப்பு செவரட்டும். அது கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு 10 முந்திரி பருப்பு. கடலைப்பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சோண்டு பெருங்காயம். இது கொஞ்சம் நல்லா வாசனை வரட்டும். நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ இந்த லெமன் ஜூஸ் இதில் நம்ம ஊற்றிக்குவோம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இது ரொம்பவும் கொதிக்க வைக்கக்கூடாது, ஓரளவு கொதிச்சா போதும். ஏன்னா ரொம்ப கொதிச்சா கசப்பாயிடும். இப்போ கொஞ்சம் லெமன் ஜூஸ் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்குனா நெய் சேர்த்துக்கலாம், பெரியவங்கன்னா நல்லெண்ணெய் போட்டுக்குங்க. புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இப்போ நம்ம இதோட இதை ஆஃப் பண்ணிக்குவோம். அருமையான லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு பற்களுக்கு எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதுக்கு தொட்டு சாப்பிட முட்டை வறுவல் செய்து கொடுங்க. காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் சுவையான, சுலபமான, ஆரோக்கியமான சமையலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.